டெய்லி டிஷ்வாஷர் யூஸ் பண்ணால் கூட அந்த டிஷ்வாஷரையும் க்ளீன் பண்ணணுங்கிறத நம்ம அப்பப்போ மறந்துடுவோம். அதில் ஃபுட் பார்ட்டிகல்ஸ், கிரீஸ் இந்த மாதிரி போய் செட்டில் ஆகிட்டே இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்பராக அது ஒர்க் ஆகாது. நான் என்ன பண்ணுவேன்னா மந்த்லி ஒன்ஸ் ஆர் 6 வீக்ஸ் ஒன்ஸ்க்கு இந்த மாதிரி டிஷ்வாஷரை க்ளீன் பண்ணுறதுக்குனே மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்கிற லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிகிட்டே வருவேன். அது ஒரு நார்மல் ரொட்டீனாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கரை எடுத்துகிட்டு மூடியை எடுக்காதீங்க. அந்த ஃபுல் பாட்டிலையும் அப்படியே அப்சைட் டவுனாக நீங்கள் பிளேட்ஸ் எல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணுவீங்களோ அதே மாதிரி வச்சுட்டு நார்மல் வாஷ் சைக்கிள் மோட், உங்கள் மெஷினுக்கு ஏற்ற மாதிரி என்ன வாஷ் சைக்கிள் மோடோ அதை செட் பண்ணி ஒரு க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா மெஷின் பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக இந்த ரொட்டீன் நீங்கள் இது வரைக்கும் பண்ணதில்லைன்னா இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அது மெஷினை ஹைஜீனிக்காக வச்சுக்க ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாய்.